என்னதான் 100 தடவை டிரா பண்ணாலும் ஃபேஸ் மட்டும் என்ன கொடுமை சரவணன். ஆர்டிஸ்ட்லாம் யூஸ் பண்ணுற லூமிஸ் மெத்தட் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கோங்க. பயப்படாதீங்க, இது மேக்ஸ் கிளாஸ்லாம் இல்லை. எனக்கு மேக்ஸ் வராது. ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்து சர்க்கிளுக்கு சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஐ லைன், நோஸ் லைன், ஜா லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. கை லைன்ஸில் யூஸ் பண்ணி ஹேர் ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐஸு, நோஸு, லிப்ஸ்லாம் நீட்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷேடிங், ஹைலைட்டிங், ஷேடோ இதெல்லாம் நீட்டாக கொடுத்துக்கோங்க. அவுட்லைன்லாம் போட்டு ஷேடிங் பண்ணாம முட்டா சாப்பாட்டில் சால்ட் இல்லைனா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் உங்கள் ட்ராயிங் இருக்கும். ஏன்டா லூமிஸ் மெத்தட் யூஸ் பண்ணாமல் ட்ரா பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக ப்ரூஸ்லி மாதிரி தான் வரும். லூமிஸ் மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஜாக்கி சான் மாதிரி வரும். மேகி மாதிரி 2 மினிட்ஸில் முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசரத்தில் ஷேடிங் பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. ஜாக்கி ஜான் பிக்சர் வேணும்னா டிஎம் பண்ணுங்க, அனுப்பிச்சி விட்றேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு அனுப்புங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் உங்கள் ட்ராயிங் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணணும்னா என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.